ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அகன்யா சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பரான சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் 1/2 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 teaspoon ginger garlic paste, 1 teaspoon Kashmir chilli powder, 2 teaspoon chicken masala, 1 egg, 2 teaspoon curd. எக்கும் கர்டும் சேர்க்குறனால அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக, நல்லா ஜூஸியாக, சூப்பராக கிடைக்கும். சில பேருக்கு வந்து நம்ம வீட்டிலையே செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்காது, சாஃப்டாக கிடைக்காதுங்கிறனாலவே ஹோட்டலில் போய் சிக்கன் வாங்கி சாப்பிடுவாங்க 65. இப்போ ஒரு 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா இறங்கிடுச்சு சிக்கனில். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். நம்ம ஃப்ளேவருக்காக மட்டும்தான் சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. அதையும் நம்மளுக்கு சாப்பிட்றனால நல்லா ஹேர் க்ரோத் ஆகும், சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ளேவரும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதோட ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். அதுக்கிடையில் நம்ம பேனில் ஆயில் ஹீட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த சிக்கன் 65 நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பேன் ஹீட் ஆயிடுச்சு, நம்ம அதில் போட்டு எடுத்துடலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க, அது வேகட்டும். அப்புறமா அதை லைட்டாக டர்ன் பண்ணி விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிடைக்கும். இல்லைனா சீக்கிரமாக கலர் மட்டும் கிடச்சிடும், ஆனால் சீக்கிரமாக வேகாது. பண்ணுறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது. நம்ம நினச்ச நேரம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் எப்பயுமே எங்கள் வீட்டில் இதே மாதிரி தான் செய்வோம். சூப்பராக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம எக்கும் கர்டும் சேர்க்குறனால ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான். நம்மளுக்கு சூப்பரான சிக்கன் 65 வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றத விட நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்